வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஹானி ஹார்ட்ஸ். இப்போ வந்துட்டு 2 to 3 டேஸாக வந்துட்டு செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த சீசனல் சேஞ்சஸ்னால நிறைய பேருக்கு வந்துட்டு கோல்டு, காஃபு, ஃபீவர், இந்த மூக்கடைக்கிறது எல்லாமே வந்துட்டு ரன்னிங் நோஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ முதல்லாம் வந்துட்டு அது ரொம்பவே நார்மலான விஷயமா நம்ம பார்ப்போம். பட் இப்போ வந்துட்டு லைட்டாக கோல்டு வந்தாலே ஒரு வேளை கொரோனா வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு இப்போ பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி இருக்க அந்த கோல்டு, காஃப் இதெல்லாம் வந்துட்டு வீட்டிலே எப்படி வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு க்யூர் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோல்டு, காஃப் வந்துட்டு ரொம்பவே நல்ல விஷயம் தான். நம்மளோட பாடியில் இருக்க சில இம்ப்யூரிட்டிஸ்லாம் வந்துட்டு அது வெளியே கொண்டு வருது. பட் அது ஒரு 2 to 3 days இருந்தால் ஓகே. பட் அது ப்ரொலாங் ஆகும்போது ஃபீவர், அப்புறம் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு வாட்டர் வந்து நம்ம இந்த சீசனில் மெயினாக குடிக்கவே மாட்டோம். ஏன்னா நமக்கு தாகம் எடுக்காது. பட் நம்ம வந்துட்டு தண்ணி குடிக்கணும். அந்த தண்ணியில் வந்துட்டு எப்பயுமே ஜீரகம் இருக்குல்ல, ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு 2 to 3 liters குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கோல்டு வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு இன்ஃபெக்ட் ஆகவே ஆகாது. நம்பர் 2 வந்துட்டு அவாய்ட் மில்க். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த டீ, காஃபி இந்த சீசனுக்கு வந்துட்டு குடித்தா நல்லாயிருக்கும் சூடாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா வந்துட்டு கன்சியூம் பண்ணுவோம். பட் நம்ம அந்த பால் எடுத்துக்கிறோம்ல, ஸோ அந்த பால் வந்துட்டு நம்மளோட காஃப், அதாவது அந்த கோல்டை வந்துட்டு கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஸோ அதிகமான கோல்டு வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அவாய்ட் மில்க். நீங்கள் வந்துட்டு வெறும்னா பிளாக் டீயோ இல்லை பிளாக் காஃபியோ வந்துட்டு குடிச்சிக்கலாம். நம்பர் 3 வந்துட்டு என்னென்னா, வெஜிடபிள்ஸ்லேயே வந்துட்டு ரொம்ப தண்ணி காய்னு சொல்லுவாங்க. இந்த சௌச்சௌ காய், இந்த வெள்ளை பூசணி, ஸோ இந்த அந்த மாதிரி சொரக்காய், அது மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரையும் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் நம்ம கேரட், பீன்ஸு, பீட்ரூட்டு இது மாதிரிலாம் இருக்கிறது வந்துட்டு நல்லா நீங்கள் சூப் வச்சு குடிக்கலாம். அதில் நிறைய பெப்பர், சால்ட்லாம் போட்டு குடிக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த காஃப்ல இருந்து அப்படியே அந்த கோல்ட்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சில்லி பவுடர் வந்துட்டு காரத்துக்கு யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் பெப்பர் யூஸ் பண்ணும்போது கோல்டுக்கு வந்துட்டு அது சூப்பராகவே ஒரு பயங்கரமான ரெமெடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்தது வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது இந்த டைமில் அதாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு காதுக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்கார்ஃப் வந்துட்டு போட்டுக்கோங்க. அப்படின்னா காட்டனாவது வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த காற்றுனாலே வந்துட்டு நிறையா கோல்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால் காட்டன் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்துட்டு ஸ்கார்ஃப் போட்டுக்கோங்க. அது பெட்டர். ஏன்னா பைக்லலாம் ரைட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு போட்டுட்டு தான் வந்துட்டு ரைட் பண்ணணும். இல்லை ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு மூக்கு அடைச்சிக்கும், இல்லை வந்துட்டு கோல்டு வரதுக்கான சான்சஸ் வந்துட்டு நிறையவே இருக்குது. அடுத்தது வந்துட்டு மஸ்கிட்டோஸ் வந்துட்டு நிறைய இந்த சீசனில் வரும். ஏன்னா மழை பெஞ்சிருக்கனால வந்துட்டு மஸ்கிட்டோஸ் வந்துட்டு நிறைய ரீப்ரொடியூஸ் ஆகும். அப்படின்றதுனால இந்த டைமில் நிறைய வந்துட்டு மஸ்கிட்டோஸ் வரும். மஸ்கிட்டோஸ் கடிச்சா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு மலேரியா, டெங்கு அது மாதிரிலாம் வரும். ஸோ மஸ்கிட்டோஸ் கடிக்காமல் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஈவினிங் டைம்ஸ் வந்துட்டு வீட்டில் இருக்க ஜன்னல் எல்லாம் வந்துட்டு சாத்திட்டு மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் நிறையா இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம். உங்கள் கை காலுக்கு கொசு வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காது. ஸோ மஸ்கிட்டோ கடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு ஏதாவது வந்துட்டு கஷாயம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்துட்டு அம்மாவோ பாட்டியோ வந்துட்டு கஷாயம் போடுவாங்க. ஸோ அந்த கஷாயத்தை வந்துட்டு நம்ம டெய்லியும் அதாவது மார்னிங் எழுந்தோடனையும் நைட்டும் வந்துட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட இம்யூனிட்டி வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மறக்காமல் நம்மளோட ஜிஞ்சர், அதாவது நம்ம இஞ்சி, அப்புறம் மிளகு, மல்லி, துளசி இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக நம்ம ஒரு கஷாயம் பண்ணுவோம்ல. ஸோ அந்த கஷாயத்தை வந்துட்டு டெய்லி வந்துட்டு ரெகுலராக இந்த டைமில் குடிச்சிட்டு வாங்க. உங்களோட இம்யூன் பவர் வந்துட்டு ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் உங்களுக்கு கோல்டு, காஃபோ, ஃபீவரோ வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வரவே வராது. அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு மூக்கு அடைச்சிருக்குல்ல, ஸோ இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப். ஏன்னா நான் இதை வந்துட்டு ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிருக்கேன். இப்போ உங்களுக்கு மூக்கு அடைச்சிருக்கு, ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்துட்டு நிறைய பேருக்கு இருக்கும், மூச்சே விட முடியாது. ஸோ அது மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோகோனட் ஆயில் இருக்குல்ல, கோகோனட் ஆயில் வந்துட்டு ஒரு கரண்டியில் வந்துட்டு ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை சொல்லுவாங்க, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் ஒரு சிட்டிகை வந்துட்டு கற்பூரம், பச்சை கற்பூரமும் போட்டுக்கலாம், இல்லை நார்மல் கற்பூரமும் போட்டிங்கன்னா அதுலேருந்து அப்படியே ஒரு புகை வரும். அந்த புகையை நீங்கள் ஸ்மெல் பண்ணும்போது அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்துட்டு வித்தின் ஒரு 2 to 3 seconds வந்துட்டு உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அந்த மிச்சம் இருக்க ஆயில் வந்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா உங்கள் தலையில், கை, காலில், தொண்டையிலலாம் வந்துட்டு போட்டு தூங்கினீங்கன்னா மார்னிங் வந்துட்டு உங்களுக்கு ஃபீவரிஷ் வர மாதிரி இருந்தால் கூட அந்த ஃபீவர் வந்துட்டு அது அப்படியே வந்துட்டு பிளாக் பண்ணிவிடும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்துட்டு நீங்கள் எப்பயுமே பச்சை தண்ணி தான் குளிப்பீங்க, ரெகுலராகவே வந்துட்டு நான் பச்சை தண்ணியை தான் குளிப்பேன் அப்படின்னா கூட இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்துட்டு குளிக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஏன்னா வெளியூர் தண்ணி வந்துட்டு சில பேருக்கு சேராது. அதனாலேயே நிறைய பேருக்கு வந்துட்டு ஃபீவர், கோல்டுலாம் வரலாம். ஸோ நீங்கள் வெளியூரில் எங்கேயாவது போயிட்டு வேறு தண்ணியில் குளிக்கிறீங்கன்னா அப்போது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சுடு தண்ணி குளிக்க வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்துட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் வந்துட்டு சாப்பிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பைனாப்பிள் சாப்பிட்லாம், அப்புறமா நம்மளோட பப்பாயா சாப்பிட்லாம். ஆனால் இதில் வந்துட்டு நிறைய வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. உங்களோட கோல்டு வந்துட்டு சூப்பராகவே அதை கண்ட்ரோல் பண்ணும். உங்கள் பாடிக்கு வந்துட்டு ஒரு
வார்ம் ஃபீல் வந்துட்டு கொடுக்கும். ஸோ இது வந்துட்டு உங்களோட இம்யூனிட்டி பவரை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த பழத்தெல்லாம் வந்துட்டு நீங்கள் சூப்பராகவே சாப்பிட்லாம். அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்புமே உங்களுக்கு வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கே ஒரு புது வீடியோட நான் உங்களை பார்க்க வர வரைக்கும் ஸ்டே ஹாப்பி, ஸ்டே சேஃப், பாய்.